वेलकम बैक टू चैनल कॉट्स क्रेज चैनल इनकी नम्बर चैनल और सूपरान और वीडियो पाकपर काल पाती क्लाइमेट वो इप्डा रोम क्लाउडिया अंड अद मटल मा पे मारे आना वो अनेक वो सोट माकूल अब क्लेमेट लाइटा कामिकल अब कामीचर इप्डी अद ना कुछ नर वो क्लेमेट ना वाकिंग पड़िटे तिरपी कुछ आरमचर वाकिंग एक्सरसाइज ना उसे अप्डेट पड़े ना पड़े अब ना उल्ला नेक्स्ट वह वीडियोस वो ना वो शेर पड़े इप्डी क्लेमेट नेक्स्ट इना पड़ो अब पाती कीपी एक्सरसाइज पड़ला एक्सरसाइज पड़े एल ना वो रेडी पड़िटे मेल वो मा पे मारे की पड़ना अब और बेडीट मारे वर्कअट पड़े अब वर्कअट पड़िटे नमकू वो वर्कअट पड़े यार वन नम्बर गुंड पापा वह नम मणिमा वो नम पे उ नमला वो डिस्टर्ब पड़िटे बेडीट इल्ती विटेर पड़े विड़े अदर वर्कअटे पड़ी मुड़े अप वो ना यूस पड़े वर्कअट अब उंगटा वह अब शेर पड़ी के आपो लिंक वो डिस्क्रिप्शन वाणा चेक पड़ी पांग पाती नया वो यूस्फुला इत वो अंड नम्ला वो वे एक्सरसाइज मट वो नम्बर फुट कैलरी कौंट पड़ो अब नम्बर चेलेंजस् वीडियो ट्यूटोरियल वेली अब नम्बर डयटेल मील प्लान वो नम्बर वो कीएमए वो नम्बर कैलकुलेट पड़ना इतमी वो नाकून सापड़ा अब आपल वो नम्बर ईसिया सुलरा अंड अद वर्कअट पाती नर्कअट्स वो नम्बर अूणा वह प्रचर एनवा प्रचर अब इंटरमीडियट बिगिनर अदक अड्वांस फुट कैलरी वो नम्बर एव्वे सापड़ो नम्बर पाकल एप्न ना वो डनलोड पड़े अदक इत नम्बरना फ्रूट्स अंड वजिटेबल बेनिफिट अल्टा अद ना कुछ पाटेटे सर वो इनमें नम्बर कुछ वो बैलेंस पड़ी एना अभी ना वो योजे अदक पाती बीएमए वो करेक्टा नम्बर चेक पड़ना बिगिनर इंटरमीडिएट एडवांस इतमी मूँ वो टाइप वो नम्बर वो एक्सरसाइज प्रिचु तरह लिंक वो डिस्क्रिप्शन को स्पॉन्सर वीडियो कड़िया जस्ट ना वो यूस पड़े आप वो यूस्फुलाको अब ना वो चलिए अदक की वह पाती नम्बर एक्सिट वो आपशन को ना वो एसतना एक्सिट आक्स्ट ना वो अना एक्सईस को ना बिगिनर वो नकान एक्सईस प्लैंक अदक डॉन्की किक लेफ्ट अदक पाती डॉन्की किक राइट अद ब्रिज ब्रांचेस अदारी आर एल एक्सरसाइज अदमारी अड्वांस इंटरमीडिएट लेवल पाती वो इंकदे व கவுன்ஸ் வந்து அதிகமாக கொடுப்பாங்க மற்றபடி வந்து வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது கொஞ்சம் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் பட் வந்து நீங்கள் பண்ணால் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இப்போ டயட் ஒழுங்காக மெயின்டைன் பண்ண முடியல நம்ம வந்து எக்ஸசைஸில் இறங்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா எக்ஸசைஸ் கண்டினியூவாக பண்ணுங்கள் அது வந்து ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் கொடுக்கும் ஸ்கிப்பிங் வந்து இப்போ நான் வந்து தினமும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன் நீங்களும் ஸ்கிப்பிங் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் சப்போஸ் வந்து स्टमक स्टोन इलेना वो सेस्ट अब नहीं स्किपिंग पड़ादी अब वो रोम वयर वल के आरमचर अदक नईट ना तूंगकूट मुड़ा अंड इतमी कुटी कुटी एक्सरसाइज ना पड़ी मुड़े अदक ना सोल मुख्य एक्सरसाइज वो प्लैंक प्लैंक वह पाती रोम रोम यूस्फुल नम्बर वो वेट कुछ प्लैंक वो 30 सेकंड्स फर्स्ट उंगा 15 सेकंड्स अदक 30 सेकंड्स वांग अब वो पड़े नम्बर वो ना वो नम अब वो ना वो
டைட் ஆகுறது தெரியும், அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன அம்மா பண்ணாங்கன்னா பணியாரம் பண்ணாங்க, கார பணியாரம் பண்ணாங்க. எனக்கு கார பணியாரம் ரொம்ப பிடிக்கும், அண்ட் ஸ்வீட் பணியாரம் வந்து எனக்கு பிடிக்காது. அந்த மாவெல்லாம் அம்மா வந்து கரைச்சி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பா வந்து தோசை வேணும்னு கேட்டார். சரி, அந்த மாவிலே தோசை சுட்டு பார்த்தோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு நாலு தோசை சுட்டுட்டு அப்பாவுக்கு மட்டும் நாலு தோசை கிட்ட சுட்டுட்டு நாங்கள் குழி பணியாரம் வந்து சுட்டுட்டு இருந்தோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குண்டுமா என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னு பாருங்கள். குட்டி பட்டு குட்டி குண்டுல இருக்காங்க. நான் வந்தன வால் ஆட்டிட்டு இருந்தா, நான் இப்ப கூப்பிட்டு வால் ஆட்டுவோம். குண்டுவா ஐயோ, நீ வால் ஆட்டுறே, வால் ஆட்டடி குண்டுமா. பட்டு கட்டி பட்டு எங்க பட்டு எங்க பட்டு வால் பாருங்க. நான் கூப்பிட்டேனா என் செல்ல பொண்ணு வந்துடுச்சு. செல்லக்குட்டி இலக்கா, ஹாய் சொல்லடி பட்டு. நல்ல தூக்கம். என்னோட மூணு கோல்ஸ் என்னன்னா, வீட்டில் லாக்டவுன்ல இருந்தேன்னா, ஒன்று எங்கள் பாப்பாவை டிஸ்டர்ப் பண்ணும், நேரம் டிஸ்டர்ப் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா என் தங்கச்சியை டிஸ்டர்ப் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து எங்கள் டேடி டிஸ்டர்ப் பண்ணுறது. இதுமாதிரி நான் அதை விளையாடிக்கிட்டே இருப்பேன். இங்கே மூணு பேர் தான் எனக்கு. பாருங்கள், நல்லா தூங்குறாங்க மேடம். குடுமா வெளில போல மாடி செல்லப்பட்டு. அவளுக்கு தெரியும் இப்போ நான் வந்தேன், இங்கே வந்தேன்னா வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்ட்டு. அதனால் கண்ணை திறக்கவே மாட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்கு கொஞ்சம் வந்து சளி இருந்த மாதிரி இருந்துச்சு. அம்மா மஞ்சத்தூளும் தேனும் வந்து கலந்து பால் கொடுத்தாங்க. அவளுக்கு இப்போ வந்து நல்லாயிடுச்சு. கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்தால் இப்போ பரவாயில்ல. அண்ட் வந்து தோசைக்கும் குழி பணியாரத்துக்கும் சேர்த்து வந்து தக்காளி சட்னி பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். பட் வந்து காரச்சட்னி நல்லாயிருக்கும் நானே சொல்லி காரச்சட்னியாக அதை மாற்றிட்டேன். அம்மா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க வெங்காய தக்காளிலாம். அதுக்குள்ளே நான் டக்குன்னு வந்து அம்மா காரச்சட்னி செய்யலாம் அப்படின்னு சொன்னதுனால காரச்சட்னி செஞ்சோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அம்மா வந்து குழி பணியாரம் திருப்பிட்டு இருக்காங்க, அதை நான் லைட்டாக உங்களுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன். மாவு எடுக்கும் போது அங்கங்கே கொஞ்சம் உழுந்துச்சு, அதுக்கப்புறம் எண்ணெயும் லைட்டாக செதஞ்சிடுச்சு. அது மாதிரி வந்து ஒரு மூணு ஈடு ஒரு நாலு ஈடு போட்டோம்னு நினைக்கிறேன். அதுவே வந்து நிறைய இருந்துச்சு, யாருமே வந்து ஃபுல்லாக சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் வந்து தோசை இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. காரச்சட்னி வந்து அம்மா அரைச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் வந்து என்ன பண்ணலாம்னு நினச்சேன்னா, ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஏதாவது ஒரு வந்து கிளென்சிங் மாஸ்க் மாதிரி எதாவது போடலாம்னு நினச்சேன். மாஸ்க் என்கிட்ட எதுவுமே இல்லை, ஃபேஸ் மாஸ்க். அதனால் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துருக்கேன், ப்ரூ இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்துருக்கேன். ப்ரூ இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப எடுத்துக்க வேணாம், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். இதில் வந்து இப்போ நான் என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மில்க் ஆட் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட ரோஸ் வாட்டர் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சாதா ஒரு தண்ணி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணி நல்லா உங்கள் ஃபேஸுக்கு போடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கனால நம்ம ஃபேஸ் வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணும். இதுலேயே வந்து ஃபேஸ் மாஸ்க் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஸ்க்ரப் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 1:15 4:15 வரைக்கும் எனக்கு எக்ஸாம் இருந்துச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எக்ஸாம் இருந்துச்சு, ஃபுல்லாக நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். ரொம்ப கடுப்பாக தான் இருந்துச்சு, ஒன்று ஒன்று எழுதுறதுக்கு, ஆன்லைன் எழுதுறதுக்கு. ஸ்கூலில் எழுதும்போது எனக்கு அவ்வளோ தெரியாது, ஆனால் இங்கே எழுதும்போது ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அல்லார்க்கா தூதுவலை அப்படின்ற இதிலேருந்து அம்மா வந்து ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா தூதுவலை பொடி இருக்கும். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 45 rupees தான். ரொம்ப நல்லாயிருக்கு, சாப்பிட்டுட்ட பிறகு வந்து நம்ம பண்ணலாம் இதை. இதில் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து சுடுதண்ணி வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து கொடுக்குறாங்க. இந்த கொரோனா டைமில் வந்து எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக இருங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் போல் உப்பு மிளகாய் தூள் போட்டு ஒரு கொயக்காய் சாப்பிட்டாச்சு. அந்த தூது வந்து அப்புறம் அம்மா வந்து சாயங்காலம் கற்பூரவல்லி இலை துளசி அப்புறம் மிளகு அதெல்லாம் சேர்த்து ஒரு கஷாயம் மாதிரி பண்ணி கொடுத்தாங்க, அது நாங்கள் குடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் இந்த சேனல் மூலிமா. எல்லாருமே வெளியில் போகும்போது கண்டிப்பாக வந்து மாஸ்க் போட்டுட்டு போங்க. இப்போ வந்து கொரோனா வைரஸ் பார்த்திங்கன்னா வந்து வெளியில் போனாலே அட்டாக் ஆகிற மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே வீட்லேயே சேஃபாக இருங்க.
இப்போ வந்து லாக்டவுன்லாம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா வந்து உங்களோட கையெல்லாம் வந்து நல்லா வந்து சானிடைஸ் பண்ணுங்கள். நீங்கள் வெளியில் போகும்போது மாஸ்க் போடாமல் போகிறது வந்து நம்ம மாஸ்க் போடாமல் போகலாம் நம்மளுக்கு நோய் வராது அப்படின்ற மாதிரி கிடையாது. உங்களுக்கு சப்போஸ் நோய் வந்திருந்தாலும் உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்குமே வந்து அந்த நோய் வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால வந்து ப்ளீஸ் எல்லாருமே வெளியில் போகும்போது மாஸ்க் போட்டு போங்க. உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்கலாம், உங்கள் வீட்டில் வந்து பெரியவங்க இருக்கலாம், தாத்தா பாட்டிங்க இருக்கலாம், அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குண்டுமா இருக்கா இல்லையா, அவள் வந்து நல்லா விளையாடிட்டு இருந்தா, அது அப்படி நான் லைட்டாக கவர் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு மட்டும் ஒரு கோபம் இந்த வயசுலயே, ஒரு வயசுலயே இவ்வளோ கோபம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து சாயங்காலம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இது எதுக்கு எதாவது எடுத்துகிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேஸ் பேக் வந்து கூலிங் ஃபேஸ் பேக் வந்து நான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், அதனால உங்களுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா கொண்டாரம் வந்து விளையாடிட்டு இருந்தா, அதை அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த விலாக் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். அண்ட் வீடியோ போட்டு ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு, ப்ளீஸ் மன்னிச்சிருங்க. உண்மையாக வந்து நான் எடுக்கிறேன், ஆனால் வந்து என்னால் போட முடியல எடிட் பண்ணி, அதனால தான் நான் இனிமேல் வந்து கரெக்டாக வந்து வீடியோஸ் போடுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுற மாதிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எங்களுக்காக வைங்க. யாராவது பார்த்தாங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சப்போஸ் நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா எங்களுக்கு அது கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் அது வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்படுவோம். யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நாளைக்கு அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.